வெல்கம் டு அம்மாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த மிளகுல நிறைய மெடிசன் வேல்யூ இருக்கு. சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மிளகை விட பெஸ்டான சொல்யூஷன் வேற எதுவுமே இல்லை. இதுக்காக நம்ம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரசம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி இருமல் குணமாயிடும். இதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிளகு ரசத்துல மிளகு தான் அதிகமா இருக்கணும். அப்பதான் நம்ம இந்த சளிக்கான ரசம் தான் இது. அதனால மிளகு நல்லா தூக்கலா எடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு எடுத்திருக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்திருக்கிறேன். அப்புறம் பூண்டு பாத்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 12 பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நம்ம கொரகொரப்பா அரைச்சிக்க போறோம். அடுத்ததா என்ன வேணும்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த ரசத்துக்கு நான் புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். புளி எவ்வளவு எடுத்தேன் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அது கூடயே 2 பழுத்த தக்காளி, நல்ல பழமான தக்காளி. இதை நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சு அரைச்சிக்க போறோம். அதனால பழமான தக்காளியா இருக்கணும். அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கூடையே கொஞ்சமா கொத்தமல்லி தலையும் நல்லா கைகளாலேயே அழுத்தி பிசைஞ்சு விடும்போது நல்லா வாசனையா இருக்கும் இந்த ரசம். அதுக்காக அதையும் நல்லா கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம் இந்த மாதிரி கையில. அப்புறம் அது கூடயே கொஞ்சமா மஞ்சள் தூள், அப்புறமா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதையும் இதுலயே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இதை கை விட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா கரைச்சிடலாம். பழமான தக்காளியா இருந்துச்சு அப்படின்னா நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்ப ரசத்துக்கு பாத்தீங்கன்னா நல்லா கரைச்சாச்சு, கரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்க இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்திருக்கோம். நம்ம தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சு கரைஞ்சு வர்ற மாதிரி நான் கரைச்சிட்டேன். இப்ப ரசத்துக்கு நம்ம அந்த சீரக மிளகா அரைச்சிட்டு அப்புறம் ரசம் தாளிச்சிருவோம். ரசத்துக்கு அரைச்சிக்கலாம். நம்ம ஜீரகம் மிளகெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்திருக்கேன். நல்லா மூடி போட்டு நல்லா கொரன்னு அரைச்சிடலாம். இப்ப நம்ம அரைச்ச அந்த சீரக பவுடர்ல இருந்து கொஞ்சம் எடுத்து இதுல கலந்து விட்டுறலாம். மீதியை நம்ம தாளிச்சுக்கலாம். இப்ப ரசம் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சிருக்கேன். அதுல 1 டீஸ்பூனுக்கு ஆயில் போட்டுக்கலாம். இப்ப ஆயில் சூடானோடனே ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகம். இப்ப கடுகெல்லாம் நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அப்புறமா கொஞ்சமா பெருங்காயத்தூள். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப நான் அரைச்சு வச்ச ஜீரக மிளகு அதையும் சேர்த்துடலாம். அதையும் நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல பிளேவரா வாசனையா இருக்கும். நல்லா இத கலந்து விட்டுட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறம் ரசத்தை சேர்த்துடலாம். நம்ம கரைச்சு வச்சுக்கிற ரசம் சேர்த்துடலாம். இப்ப ரசம் கொதிச்சிடக்கூடாது. நல்லா நுரைச்சு வரும்போது இறக்கிக்கலாம். நான் உப்பெல்லாம் சேர்த்துருக்கிறேன். உப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இப்பவே உப்பு சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு சரியா இருக்கு. அதனால நல்லா நுரைச்சு வரட்டும். நுரைச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நல்லா நுர கட்டி வருது, லேசா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்க. இந்த மாதிரி லேசா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா மல்லித்தலையை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேல நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா ரசம் ஒரு கடுத்த மாதிரி ஆயிடும், கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ரசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். நம்மளுக்கு சளி கூட இருமல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மிளகு அதிகமாக தூக்கலாக போட்டு காரம் இல்லாமல், அதாவது மிளகு மட்டும் போட்டுக்கணும், வரமிளகா போடக்கூடாது. அந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பராக பாருங்கள், ரசம் நம்மளுக்கு சுட சுட கமன்னு மிளகு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மிளகு ரசத்தை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு, நீங்கள் சளி பிடிச்சிருக்கும் போது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு இதை குடிக்கிறதுக்கு சூப்பு மாதிரியும் பயன்படுத்தலாம், சாதத்துக்கும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் மிளகு ரசம் செஞ்சு பாருங்கள். நம்ம அம்மாஸ் கிச்சனை இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். அம்மாஸ் கிச்சனை தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமான சமையல் செய்யுங்க.